Hi friends, 1500 செக்மெண்ட்டுக்கு ரீசெண்டாக அமேசானில் boAt Airdopes 141 Pro மற்றும் boAt Airdopes 121 Pro இந்த ரெண்டு ட்ரூ வயர்லெஸ் இயர்பட்ஸை boAt லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோவில் இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி 1500 செக்மெண்ட்டுக்கு எந்த TWS வாங்கலாம் இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். இது ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா அமேசான் மற்றும் boAt வெப்சைட்டில் 1500 செக்மெண்ட்டுக்கு சேல் பண்ணுறாங்க. வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏற்கனவே இந்த ரெண்டு TWSஸை நம்ம சேனலில் அன்பாக்சிங் பண்ணியாச்சு. அந்த வீடியோவை நீங்கள் நான் பார்க்கல அப்படின்னா மேலே கார்ட்ஸ் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. பில்டு குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் 1500 செக்மெண்ட்டுக்கு இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தான் இருக்குது. ஆனால் 121 ப்ரோவை விட 141 ப்ரோ அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக வந்து இருந்துச்சு. டிசைன் பொறுத்த வரைக்கும் இது ரெண்டையும் கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் 121 ப்ரோ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். 121 ப்ரோவில் பார்த்தீங்க அப்படின்னா LED இண்டிகேட்டர் ஸ்க்ரீன் வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜ் வந்து எவ்வளோ இருக்குது அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். 141 ப்ரோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன டார்க்கில் வந்து LED இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு TWSல கேமிங் மோட் வந்து இருக்குது. 65 மில்லி செகண்டில் லோ லேட்டன்சி வந்து இருக்குது. அதே போல் பேட்டரி பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு TWSல 400 mAh கொண்ட பேட்டரி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. டைப் சி இருக்கனால 1.5 மணிக்கூரில் முழுமையாக வந்து சார்ஜ் வந்து பண்ணிக்கலாம். பிளேபேக் பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 141 ப்ரோவில் 45 மணிக்கூர் பிளேபேக் வந்து கிடைக்குது. 121 ப்ரோவில் 40 மணிக்கூர் பிளேபேக் வந்து கிடைக்குது. இது ரெண்டுக்கும் உள்ள ஒரு முக்கியமான வித்தியாசம் என்ன அப்படின்னா 141 ப்ரோவில் ஹாஃப் இன் இயர் டிசைனில் வந்து இயர்பட்ஸ் வந்து இருக்குது. 121 ப்ரோவில் இன் இயர் டிசைனில் வந்து இயர்பட்ஸ் இருக்குது. ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா காதில் வந்து கரெக்டாக வந்து ஃபிட் ஆகுது. 141 ப்ரோவை விட 121 ப்ரோ பார்த்திங்க அப்படின்னா காதில் கரெக்டாக வந்து ஃபிட் ஆகுது. அதே போல் 141 ப்ரோவில் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய டிரைவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. 12 மில்லிமீட்டர் கொண்ட டிரைவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் 121 ப்ரோவில் பார்த்தீங்க அப்படின்னா 10 மில்லிமீட்டர் கொண்ட டிரைவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் 121 ப்ரோவை விட 141 ப்ரோவில் பேஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இந்த ரெண்டு TWSல 4 மைக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ENX டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. கால் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் இது ரெண்டையும் கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா ஏறத்தாழ ஒரே போல தான் இருக்குது. இந்த செக்மெண்ட்டுக்கு ஓரளவுக்கு வந்து டீசெண்டாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் 1500 செக்மெண்ட்டுக்கு ஹாஃப் இன் இயர் டிசைனில் நல்ல ஒரு பில்டு குவாலிட்டியில் அதிகமான பேஸ் உள்ள TWS வாங்கணும் அப்படின்னா boAt Airdopes 141 Pro இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதே போல் எனக்கு டிசைன் வந்து பார்க்க வந்து நல்லா இருக்கணும். LED இண்டிகேட்டர் ஸ்க்ரீன் வந்து இருக்கணும். இன் இயர் மாடலில் வந்து இயர்பட்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னா boAt Airdopes 121 Pro இது வந்து பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். இதே போல் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் watching.